கூடலார்குடி கணபதி திருக்கோவிலில் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. மூனார் KL68 நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். கோவிலூர் வட்டவடையில் உள்ள கூடலார்குடி கணபதி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் திருவிழா இந்த ஆண்டு மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருவிழாவை முன்னிட்டு விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்கார பூஜைகள் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றன. மேலும் பாரம்பரிய பண்பாட்டு நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்வுகள் ஆகியவை பக்தர்களை பெரிதும் ஈர்த்தன. கோவிலூர் வட்டவடை மற்றும் கூடலார்குடி பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள், பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு விநாயகரை தரிசனம் செய்தனர். அனைவரின் ஒத்துழைப்புடனும் அமைதியான முறையிலும் திருவிழா பக்தி பரவசத்துடன் இனிதே நிறைவு பெற்றது. மூனார் KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா. மூனாரின் செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பின்தொடருங்கள். நன்றி.